Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Hare Hare. ஹரே கிருஷ்ணா. சரி, வரட்டும், பொறுமையா வரட்டும். நம்ம அதுக்குள்ளார கொஞ்சம் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சல்லாகயே சக்ஷும் ருன்மிலமேன தஸ்மேஷி குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீசிரம் ஸ்தாபிரம் என பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபதிகம் ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜெகத்பதே கோபீஷ காந்தா ராதா காந்தா நமஸ்துதே அப்தகாஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தானேஸ்வரி ஆனோசுதேவி பிரியமானி ஹரி பிரியே வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்தே பக்த பதனானா பாவனியே வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, நாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் உணர்வில் உள்ள மகிழ்ச்சி, அதாவது ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நாம 3வது பாட்டு நாம படிச்சுட்டு இருக்கோம். அதாவது தூய பக்தி தொண்டின் குண நலன்கள் மூலியமா இந்த அத்தியாயத்து 1ல நாம படிக்கிறது. இப்போ பகவான் கிருஷ்ணர் உணர்வில் உள்ள மகிழ்ச்சி 10வது பக்கத்துல 11வது பக்கத்துல 3வது பேரால நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். ஹரே கிருஷ்ணா. நேற்று நம்ம விட்டு திருப்பி கண்டினியூ பண்ணலாம். பபிதா மாதாஜி வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, நான் கொஞ்ச நேரம் படிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க விருப்பப்படுறவங்க அப்புறம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல நாம நேற்றுக்கு பார்த்ததுல இருந்து பகவான் கிருஷ்ணர் உணர்வில் உள்ள மகிழ்ச்சியை பத்தி நாம் படித்தோம் இல்லைங்களா? ஸ்ரீமத் பாகவதம் சரி, ஸ்ரீமத் பகவத்கீதையும் சரி, எல்லா வேதங்களையுமே பகவானை பத்தி படிக்கும் போது நம்ம என்ன மாதிரி ஒரு மகிழ்ச்சி அடைவோம் இல்லைங்களா? அந்த மகிழ்ச்சியை இந்த விஞ்ஞானம் என்ன சொல்லி கொடுக்குது, இந்த பக்தி ரசாமிரத சிந்துல நமக்கு என்ன கொடுக்குறாங்க நம்ம ஆச்சாரிகள் அப்படின்னு பார்க்கமா. ஏன்னா இந்த இதுல வரும் மகிழ்ச்சிகள் பாத்தீங்கன்னா எல்லையே கிடையாது. இந்த மகிழ்ச்சி எல்லையே கிடையாது இல்லைங்களா? ரொம்ப அழகா நம்ம இதை படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, நான் இதை கண்டினியூ பண்றேன், அதுக்கப்புறம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த யோக சித்திகளை எல்லாம் பௌதிக சித்திகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் விஞ்ஞானிகள் அதே போன்ற சித்திகளை பெற ஒரு மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது பேசுறதா மியூட் பண்ணீங்க, மற்ற நேரம் அன்மியூட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த யோக சித்திகளை எல்லாம் பௌதிக சித்திகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் விஞ்ஞானிகள் அதே போன்ற சித்திகளை பெற முயல்வதை நாம் பார்க்கலாம். ஆனால் யோக சித்திக்கும் பௌதிக சித்திக்கும் இடையே வித்தியாசமான வேறுபாடுகள் இல்லை. இந்த இடத்துல ரொம்ப ஒரு வித்தியாசம் பாருங்க. இந்த விஞ்ஞானம் நல்லா புரிஞ்சுக்கலாம். இப்ப பௌதிக சித்திகள் சொல்லப்படுது, இப்ப பௌதிக ஞானம் சொல்லப்படுது. பாத்தீங்கன்னா அது நம்மள என்ன பண்ணும், பந்தப்படுத்ததான் பார்க்கும் இல்லைங்களா? ஒரு அட்வொகேட்டா இருக்காரு, ஒரு இன்ஜினியரா இருக்காரு, ஒரு டாக்டரா இருக்காரு, என்ன பண்ணுவார், சம்பாதிக்கணும் பார்ப்பார். அது பௌதிகத்தில் இருக்கும்போது. ஆன்மீகத்தில் இருக்கும்போது சம்பாதிக்கணும், அதே மாதிரி மக்களுக்கும் தொண்டு செய்யணும், நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் செய்வார். ஆனா இதுல ஒரு முரண்பாடு பாருங்க. யோக சித்திக்கும் பௌதிக சித்திக்கும் இடையே எந்தவித வேறுபாடும் இல்லை என்றார். அப்போ பௌதிக சித்திக்கு என்னது, பௌதிக சித்தினா அது பூர்ணியற்றதான் நம்ம அந்த காரியத்தை செய்யறோம். அதே யோக சித்திக்கும் பாருங்க, அதுக்கும் வேறுபாடே இல்லைன்றார். அதுக்கு உதாரணம் பாருங்க. ஒரு ஜெர்மனி அறிஞர் ஒரு முறை கூறினார்,
யோக சித்திகள் என்று கூறப்பட்டவை எல்லாம் நவீன விஞ்ஞானிகளை ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டன. அதனால் அவற்றின் மீது தனக்கு ஆர்வமில்லை என்று, அதே சமயம் அவர் பக்தி யோகத்தால் பரமபுருஷ பகவானுக்கு தனக்குள்ள நித்திய உறவினை எவ்வாறு உணர்ந்து கொள்வது என்றும் அறிவை பொருட்டு புத்திசாலித்தனமாக இந்தியாவிற்கு வந்தார். இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதாவது யோக சித்திகளுக்கும் பௌதிக சித்திகளுக்கும் ரெண்டுமே ஒண்ணுதான். அதே பௌதீக ஞானத்துக்கும் ஆன்மீக ஞானத்திற்கும் ரெண்டுமே சம்பந்தம் கிடையாது, தனித்தனி. ஏன்னா பௌதிக ஞானம் பாத்தீங்கன்னா நம்மளை பந்தப்படுத்தும். அதே ஆன்மீக ஞானம் பாத்தீங்கன்னா நம்மளை முத்தி அடைய செய்யும், நல்வழிப்படுத்தும். அதுதான் நம்மளுடைய தர்மம் சொல்லுது வேதம். இங்க ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க இல்லையா? உண்மையில் யோக சித்திகள் வகைகளில் சில குறிப்பிட்ட முறைகள் இருக்கின்றன. அவற்றில் இன்று வரை விஞ்ஞானிகளால் வளர்ச்சி பெற முடியவில்லை. உதாரணமாக, சூரிய ஒளிக்கதிரை பயன்படுத்தி ஒரு யோகியால் சூரிய மண்டலத்துக்குள் புகுந்து விட முடியும். அதற்கு லிகமா சித்தி என்று பெயர். அதே போல ஒரு யோகி தன் விரலால் சந்திரனை தொட்டு விட முடியும். நவீன வணியாளர் விண்கலங்கள் உதவியால் மிகுந்த சிரமத்துக்கிடையே சந்திர மண்டலத்துக்கு யோக சித்தி பெற்ற ஒருவனே தனது கைவினை அதாவது இனையை வளர செய்து சந்திரனை தொடுகிறான். இந்த சித்திக்கு என்ன மாதாஜி? வாசிக்கவா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. ஆனால் யோக சித்தி பெற்ற ஒருவனோ தனது கையினை வளரச் செய்து தன் விரலால் சந்திரனை தொடுகிறான். இந்த சித்திக்கு பிராப்தி என்று பெயர். இதன் பொருள் கைவரப்பெறல் என்பதாகும். இந்த பிராப்தி சித்தியால் ஒரு யோகி சந்திர மண்டலத்தை தொடுவது மட்டுமல்ல, அவர் தனது கையினை எதுவரையில் வேண்டுமானாலும் வளரச் செய்து தான் விரும்பிய பொருளை எடுக்கலாம். தான் இருக்கும் இடத்திலிருந்து 1000 மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு மரத்தின் கனியை அவரால் பறிக்க முடியும். இதுவே பிராப்தி சித்தியாகும். நவீன விஞ்ஞானிகள் அணு ஆயுதங்களை கண்டுபிடித்திருக்கின்றனர். அவற்றின் உதவியால் இப்பூமண்டலத்தின் ஒரு சிறு பகுதியை அழிக்க முடியும். ஆனால் ஈசிதா சக்தி என்னும் ஒரு வகை யோக சித்தியால் ஒருவன் தான் நினைத்தால் ஓர் உலகினையே படைக்கவும் அழிக்கவும் முடியும். மற்றொரு சித்தி வசிதா சித்தி ஆகும். இதன் மூலம் ஒருவன் யானையையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொணர முடியும். இது ஒரு வகையான மனோ தத்துவ துயில் நிலை ஆகும். இது பெரும்பாலும் எதிர்க்க முடியாததாகும். சில சமயம் இந்த வசிதா சித்தியில் சிறிதளவு சக்தி பெற்ற ஓர் யோகி பொது மக்களிடம் பொய்யுரை கூறி அவர்கள் மனங்களை வசப்படுத்தி அவர்களை ஏமாற்றி அவர்களின் பணத்தை திருடிக் கொண்டு ஓடிவிடுகிறான். பிரிதொரு யோக சித்தி பிரகாம்யா சித்தி எனப்படும் மந்திர சக்தி. இந்த பிரகாம்யா சித்தியின் ஆற்றலை கொண்டு ஒருவன் தான் விரும்பியதை அடையலாம். ஒருவன் தண்ணீரை தனது விழியில் வழியே புகச் செய்து மீண்டும் வெளிவரச் செய்யலாம். அவனது விருப்பத்திற்கேற்ப அவனால் இது போன்ற அதிசயங்களை நிகழ்த்த முடியும். யோக சித்தியில் உயர்ந்தது காமா வசாயிதா என்பதாகும். இதுவும் கூட ஒரு வகையான மந்திர சக்திதான். பிரகாம்யா சக்தியால் இயற்கைக்கு உட்பட்ட அதிசயங்களை தான் செய்து காட்ட முடியும். ஆனால் காமா வசாயிதா ஒருவனை இயற்கைக்கு எதிராகவும் செயல்பட செய்யும். அதாவது இயற்கைக்கு மீறிய அசாதாரண செயல்களையும் செய்ய வைக்கும். உண்மையில் இது போன்ற சித்திகளை எய்துவதன் மூலம் ஒருவன் நிலையற்ற இன்பத்தையே அதிகமாக அனுபவிக்க முடியும். மதியற்று மக்கள் கனநேரம் மின்னி மறையும் நவீன உலகியல் வளர்ச்சியில் மனமயங்கி கிருஷ்ண பக்தி இயக்கம் அறிவில்லாத மனிதர்களுக்கானது என்று கருதுகின்றனர். எழில்மிகு வீடு, குடும்பம், பாலுறவு வாழ்க்கை போன்றவற்றினால் நான் எனது பௌதீக சுகங்களை நன்கு அனுபவிக்கிறேன் என்று நினைக்கின்றனர். எக்கணமும் அவர்களின்
பௌதீக நிலையில் இருந்து அவர்கள் தூக்கி எறியப்படலாம் என்பதை மேற்கூறிய மனிதர்கள் அறிவதில்லை. அறியாமையின் காரணமாக உண்மையான வாழ்க்கை நித்தியமயமானது என்பதை அவர்கள் அறியவில்லை. உடலின் நிலையற்ற சுகங்கள் வாழ்க்கையின் குறிக்கோளன்று. மக்களை மின்னி மறையும் உலகியல் சுகத்திற்கு வயப்படச் செய்யும் அறியாமைக்கு அது காரணமாகும். அதனால் தான் ஸ்ரீல பக்தி வினோத தாகூர் மண்ணுலக அறிவு வளர்ச்சி ஒருவனை மேலும் மடையனாக்குகிறது. ஏனென்றால் அது தனது மினுமினுப்பால் ஒருவனை அவனது உண்மை அடையாளத்தை மறக்கச் செய்கிறது என்று கூறினார். அது அவனது அழிவாக இருக்கிறது. காரணம், மனித உடல் பெற்ற இந்த வாழ்க்கை உலகியல் அழுக்கிலிருந்து வருவதற்குரியதாகும். அறிவு வளர்ச்சியால் மக்கள் மேலும் மேலும் உலக வாழ்க்கையிலேயே சிக்கிக் கொள்கின்றனர். இந்த தலை தடுமாறிய நிலையிலிருந்து மீள்வதற்கு அவர்களிடம் எவ்வித நம்பிக்கையும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இவ்வளவு நேரம் நாம சித்திகளை பத்தி ரொம்ப அழகா படிச்சோம். அதாவது எத்தனை வகை சித்திகள் இருக்குன்னு நம்ம ரொம்ப அழகா ஒரு அதுக்கு ஒரு தனி ஒரு பாட்டே இருக்கு சித்திகளை பத்தி. ஆனா எதுக்கு பகவான் இது இந்த விஞ்ஞானம் மூலியமா சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, பௌதீக சித்திகளும் சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா யோக சித்திகளும் சரி, ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்ல இல்லைங்களா? அப்போ யோக சக்தியை வச்சு அது முறையா பயின்றவன் அவன் என்ன பண்ணுவான், அதாவது பகவானுக்கு அனநிய பக்தியை கொடுக்கதான் அந்த சித்தியை யூஸ் பண்ணுவான் இல்லைங்களா? அதே மாதிரி மக்களுக்கு அது அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வரணும், அந்த பக்தி மார்க்கத்துல பகவான ஹரிபக்தியோடு அவங்கள போக வைக்கணுன்றதுக்காகவே அந்த சித்தியை பயன்படுத்துவான். அப்ப அந்த சித்தியை அது மாதிரி பயன்படுத்தும் போது அவன் என்ன தர்மவானாராம், ஒரு சாதுவா இருக்கிறார். அதே அந்த யோக சக்தியை தவறான வழியில தவறான பொருள் ஈட்டுறதுக்கோ ஏதோ ஒரு தப்பான வழியில போராடணும் போது அது என்ன ஆகும் பாருங்க, அவருக்கு அது வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலைமை வந்துடுது. அவர் இப்பிறவிலேயே நிறைய பிரச்சனைகளை அவர் ஃபேஸ் பண்ண வேண்டியது. அதுக்கு உதாரணம் நிறைய சொல்லிட்டே போலாம், ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டே போலாம். நிறைய தப்பு பண்றாங்க. ஒரு சில ஆச்சாரிகள், ஒரு சில சாமியார்கள் தப்பு பண்றாங்க. ஆச்சாரிகள் சொல்ற சாமியார் தான் சொல்ல முடியும் அவங்க எல்லாரும். ஒரு சாமியார் தவறு பண்ணாரா என்ன பண்றாங்க, அந்த வாழ்நாளே அவர் தூக்கி ஜெயில போட்டுறாங்க. இப்ப நிறைய பேர் ஜெயில போயிருக்காங்க. நிறைய சாமியார்கள் தப்பு பண்றாங்க, ஜெயில போட்டு. ஏன்னா பாத்தீங்கன்னா அந்த சித்தி அவங்களுக்கு அந்த பகவான் அந்த கொடுத்த அந்த வரத்தை அவங்க தவறாகவே யூஸ் பண்ணிக்கிறாங்க. யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த வாழ்நாள்லயே அவங்க பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையை தான் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதுதான் அதுதான் இங்க சொல்ல வராரு. சித்திகள், யோக சித்திகளும் சரி, பௌதிக சித்திகளும் சரி, சித்துகள் சொன்னாவே நம்ம அது நம்ம நல்வழியில கொடுக்கணும். அது ஆன்மீகத்தை அதாவது பகவான் உணர்வோட பகவான் மேல நம்பிக்கை உள்ளவன் இந்த சித்து வேலையெல்லாம் படிக்கணும் அவசியப்படவே மாட்டான். காரணம் என்ன பாத்தீங்கன்னா, இது தேவையில்லைன்னு, எனக்கு இது அவசியமே இல்லை. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஒருவர் தான் இருக்கும் இடத்திலிருந்து 1000 மைல்களுக்கு அப்பால் உள்ள மரத்தின் கனியை அவரால் பறிக்க முடியும். அவருடைய பிசியாலஜி இதுக்கு எப்படி பிரபுஜி இடந்ததும் அவ்வளவு கையில் மீள முடியுமா பிரபுஜி? மீள முடியும் மாதாஜி, கண்டிப்பா மீள முடியும், கண்டிப்பா மீள முடியும். அதுதான் அந்த சித்துக்களை சொல்லப்படுது. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப பகவான் இருக்காரு. இப்ப நாம என்ன பண்றோம், நாளைக்கு ஏகாதேசி, நம்ம எல்லாருமே ஏகாதேசிய குடும்பம் போகணும், நம்ம உபவாசம் இருக்க போறோம். மறுநாள் துவாதேசியில நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு அவங்கவுங்க விருப்பப்பட்ட அளவுக்கு வசதி தகுந்த மாதிரி பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவோம். அவங்கவுங்க 21 பண்ணுவாங்க, 100 பண்ணுவாங்க, 5 பண்ணுவாங்க, 2 பண்ணுவாங்க, ஒரு இலை மட்டும் துளசி வைப்பாங்க. இது அவங்க வசதி தகுந்த மாதிரி. ஆனா எல்லார் வீட்டிலையுமே பகவான் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிறார். அவர் எப்படி எடுத்துக்கிறார், அவரு யோகமாயா சக்தி மூலியமாக தான் அவர் எல்லார் வீட்லயும் இருப்பாரு. அதே மாதிரிதான் இதுவும் யோக சித்தியில இது ஒரு சித்தி. இந்த சித்தில முடியும் பிரபுஜி, அது பகவானால முடியும். இல்ல அதான் சொல்றேன் முடியும் பிரபுஜி. ஒரு மனிதன் தான் இருக்கும் இடத்திலிருந்து 1000 மைல்களுக்கு அப்பால் உள்ள மரத்தின் கனியை பறிக்க முடியுங்கிறது நம்ப முடியல பிரபுஜி. அதுதான் பகவானால முடியும். அவசரப்படாதீங்க, தெளிவா சொல்றீங்க. அதாவது நம்ப முடியாதுன்னு சொல்லாதீங்க. வேதத்தை படிக்கும் போது நம்ப முடியாதுன்னு சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது நம்ம படிக்கிறது உபநேசங்கள்ல படிக்கிறோம். உபநேசங்களை நாம உள்வாங்கணும், அது நம்ப கூடாதுன்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்ல வரனா, சித்திகள் பாத்தீங்கன்னா நம்மள பந்தப்படுத்த கூடாது. அந்த சித்துகள் பாத்தீங்கன்னா ஒரு உயிர் போனா கூட அந்த உயிரை பிடிச்சி இழுத்தாந்து உள்ள உட்கார வைப்பாங்க. சித்து தெரிஞ்சவங்க ஒரு உயிர் வெளியே போனா கூட அந்த ஆத்மா உள்ள கொண்டாந்து உட்கார வைப்பாங்க. அந்த சித்து எல்லாம் இருக்கு.
அதே மாதிரி கூடு விட்டு கூடு பாய்வாங்க. இந்த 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 உடல்ல இருந்து அந்த உடலுக்கு போவாங்க. இதெல்லாம் சித்து இருக்கு. இதெல்லாம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து தெய்வீகமான இதுக்குதான் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஒரு ஆச்சாரி உள்ள வரார், ஒரு ஆழ்வார் உள்ள வரார். வரும்போதே பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுல வந்து அந்த குழந்தை வந்து இறந்து போயிடுது. ஏதோ பாம்பு கடிச்சு தீண்டு இறந்து போயிடுது. அதே குழந்தையே அவர் அந்த குழந்தை இறந்து போனதோட தெரிஞ்சு அவங்க என்ன பண்றாங்க, பேரன் என்ன பண்றாங்க, அந்த அந்த குழந்தைய மறைச்சிட்டு அந்த வந்த ஆச்சாரிக்கு அவங்க வந்து பணிவிடை பண்றாங்க. அப்போ அவருக்கு ஞானதிஷ்ட தெரிய வருது. தெரிஞ்சவதான் என்ன பண்றார், அந்த குழந்தை திரைக்கும் பிறப்பு வைக்கிறார். ஏன் அதுவும் ஒரு சித்து தான். அது யோக சித்துன்னு சொல்லப்படும். போன ஆத்மாவை திரும்ப கொண்டு வந்து விடுறாங்க பாத்தீங்களா, அதே மாதிரிதான். ஒரு கண்கள்ல இருந்து தண்ணி உள்ள வைக்கலாம், தண்ணியை வெளியே எடுக்கலாம். அதுவும் ஒரு சித்து தான். அதே மாதிரி ஒரு காயை பறிக்கணும், ஒரு பழத்தை பறிக்கணும், ஒரு மரத்துல இருந்து கொண்டு வந்து இங்க இருந்துகிட்டு அங்க பறிக்க முடியும். அதுவும் ஒரு சித்து தான். ஒண்ணு இல்ல, நீங்க நம்ப மாட்டேன்னு சொன்னீங்களா, ஒரு உதாரணம் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப நம்மளுடைய அர்ஜுனன் இருக்கார். இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. அர்ஜுனன் இருக்கார். அர்ஜுனன் என்ன பண்றார், பார்ல உட்காந்துக்கிட்டு சண்டை போடும்போது என்ன பண்றாரு, அவர்கிட்ட நான் கையில வெப்பனை வச்சிருக்காரு. ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுமே இல்லாம 4 ஸ்லோகம் சொன்ன உடனே கையில ஒரு அணுகுண்டே வந்துச்சு. ஒரு அணு ஆயுதமே ஒரு வில்லுல வந்து உட்காந்துக்குது. எடுத்து அட்றான், பிரம்மாச்சனை விடுறான், போய் உலகமே அழியும். இல்லைங்களா? அது நம்புறீங்களா நீங்க? ஆமா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு அர்ஜுனன், அதுவும் ஒரு சித்து தான். நம்ம வேதம் படிக்கிறோம் பாத்தீங்களா, இதுவும் ஒரு சித்து தான். இது எல்லாமே சித்து தான். இதெல்லாம் யோகமாயா சித்துல வருது. அப்ப யோகமாயா சித்தில வரும்போது அது எப்படி நம்ம பயன்படுத்துறோம் பாத்தீங்கன்னா, நல்வழியில பயன்படுத்துறோம். சமுதாயத்துக்கு தொண்டு செய்யற மாதிரி. பிரதிபலன் எதிர்பார்க்காம செய்யற சித்துகள் பாத்தீங்களா, அதுதான் வசந்ததுன்னு சொன்னோம். அப்போ யோக சித்துகள் சொல்லப்படுது, யோக மாயா சக்தி மூலியமா தான் பகவான் வந்து அவதாரமே கொடுக்கிறார். யோக சக்தி மூலியமா தான் அவதாரமே எடுக்கிறார். நாம எல்லாமே வந்து எப்படி எடுக்கிறோம் பாருங்க. நாம எல்லாம் வந்து பகரங்க சக்தி மூலியமாக நாமும் அவதாரம் கொடுக்கிறோம். ஒரு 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 உடல் கிடைக்குது நமக்கு. நம்ம செய்யற தப்புனால, நம்ம செய்யற தவறான செயல்னால. நம்ம தவறு செய்யலைன்னா கண்டிப்பா நம்ம இங்க பிறக்கவே மாட்டோம். இல்லைங்களா? இப்ப யோக சித்துன்னு சொல்லப்படுறது வந்து பாத்தீங்கன்னா, அதுக்கும் வந்து நல்வழியில பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா, நாம முக்திக்கான வரி அப்படின்னு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம இதுதான் நம்ம இது பகவத்கீதை என்ன சொல்லுதுன்னா, இந்த யோக சித்தி பத்தி எல்லாம் சொல்லல, பகவான் சொல்லல. சொல்றாரு, 2 இடத்துல சொல்றாரு. ஆனா அதுக்குள்ள ரொம்ப வந்து கொண்டு வரல. அஷ்டாங்கத்துல உள்ள அஷ்டாங்கத்தை சொல்லும் போது என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு லிப்ட கொடுக்குறார். அந்த லிப்ட் மேல லிப்ட் உள்ள உட்கார்ந்த உடனே எந்த மாடிக்கு போகணும் நம்ம யோசனை பண்றோம். முதல் மாடி என்ன? ஞான யோகம். 2வது மாடி என்ன? நிஷ்காம கர்ம யோகா. அதுக்கப்புறம் சகாம கர்ம யோகா. அப்புறம் அஷ்டாங்க யோகம். அப்புறம் தான் பக்தி யோகம். இது ஒரு மாடி. நாம ஒரு லிப்ட் உள்ள ஏறி உட்காந்துக்கிட்டு பக்தி யோகம் என்ற அந்த பட்டன் தட்டின உடனே நேரா பகவான்கிட்ட போயிடும். அவ்வளவுதான். ஏன் ஒரு ஸ்டெப்பா நம்ம போகணும்? அப்ப நம்ம இதெல்லாம் தேவையில்லைன்றதான் பகவான் சொல்றாரு பகவத்கீதையில. இது சித்தெல்லாம் படிக்காதீங்க, தேவையில்லைன்றார். அஷ்டாங்க யோகத்துல சொல்றதே அதான் சொல்றாரு. அதெல்லாம் வேண்டாம். உடலையும் மனதையும் கண்ட்ரோல் பண்றது. அதே நீங்க எல்லாமே நீங்க சிறைச்சாலையில் இருக்கீங்க, பௌதிகவாதிகள். அதனால அதை தப்பா யூஸ் பண்றது கூட உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. அதனால உங்களோட ஆன்மீகம் கெட்டு போயிடும். அதுக்காக தான் சொல்றேன். அதே வந்து சத்தியுகத்துல பாருங்க, நிறைய பேர் சித்து வேலை செய்வாங்க. போய் எத்தனை வருஷம் தவம் இருப்பாங்க. இப்ப விஸ்வாமுத்தர் இருக்காரு, கசிவ முனிவர் இருக்காரு, எவ்வளவு பரத்வாசர் இருக்கா, இவங்க எல்லாம் போய் தவம் இருக்க போனாங்கன்னா 5000 10,000 வருஷம் தவம் இருப்பாங்களாம். 1000 வருஷம் அசால்ட்டா போய் எட்டு வந்துருவாங்க. ரொம்ப சர்வசாதாரணமா போய் தவம் இருந்து வருவாங்க. அதெல்லாம் எப்படி பண்றாங்க? யோக சித்தி மூலியமா தான். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த இடத்துல ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, ஹரிபக்தி. மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறேன் பிரபுஜி. ஹரிபக்தி சுதோதயத்தில் பகவானின் மிக சிறந்த பக்தரான பிரகலாத மகாராஜா நரசிம்ம தேவரை பின்வருமாறு வேண்டுகிறார். போற்றுதலுக்குரிய பகவானே, பக்தி தொண்டில் நான் உறுதியுடையவனாக இருக்க வேண்டும் என்றே உனது தாமரை திருவடிகளில் மீண்டும் மீண்டும் பிரார்த்திக்கிறேன். எனது கிருஷ்ண உணர்வு மேலும் மேலும் வலிமையும் உறுதியும் பெற வேண்டும் என்றும் வணங்குகிறேன். ஏனென்றால் கிருஷ்ண உணர்வினின்றும் பக்தி தொண்டினின்றும் உண்டாகும் இன்பமானது மிக்க ஆற்றலுடையதாகும். அதன் மூலம் ஒருவன் பிற வளங்களான அறம், பொருள், இன்பம் போன்றவற்றையும் ஏன் பௌதீக வாழ்வில் இருந்து விடுதலையும் கூட பெறுகிறான். உண்மையில் ஒரு தூய பக்தன் மேற்கூறிய வளங்களில் நாட்டம் கொள்வதில்லை. ஏனென்றால் கிருஷ்ண உணர்வில் இருந்து பெறப்படும் இன்பமானது மிக உன்னதமானது என்பதோடு பிற இன்பங்கள் எவற்றையும்
அதனுடன் ஒப்பிட முடியாத அளவிற்கு அளவற்றதும் ஆகும். கிருஷ்ண உணர்வில் பெறும் ஒரு துளி இன்பம் பிற செயல்களில் இருந்து பெறும் கடவரை இன்பத்தை விட மேலானது என்று கூறப்படுகிறது. இவ்வாறு பக்தி தொண்டில் சிறிதளவு வளர்ச்சி பெற்ற ஒருவன் கூட அறம், பொருள், இன்பம், வீடு என்பவற்றில் இருந்து பெறப்படும் இன்பங்களை மிக எளிதில் தூக்கி எறிந்து விடுகிறான். கோலாவேச்சா ஸ்ரீதரர் என்பவர் பகவான் சைத்தன்யரின் மிகச்சிறந்த பக்தராவார். அவர் ஓர் ஏழை. அவர் வாழை இலையில் செய்யப்படும் தொன்னைகளை விற்று ஜீவனம் நடத்தி வந்தார். அவருக்கு வருமானம் என்பது பெரும்பாலும் இல்லை. இருந்தும் அவர் தனது வருமானத்தில் 50 விழுக்காட்டினை கங்கையை வழிபடுவதில் செலவிட்டார். மீதமுள்ள 50 விழுக்காட்டினை கொண்டு எப்படியோ வாழ்ந்து வந்தார். பகவான் சைத்தன்யர் மிகவும் நம்பிக்கைக்குரிய பக்தரான கோலாவேச்சா ஸ்ரீதரர் முன்பு தோன்றி அவர் விரும்பும் வரத்தை அருள்வதாக கூறினார். ஆனால் ஸ்ரீதரரோ பகவானிடம் தான் எவ்விதமான உலகியல் வளமும் வேண்டுகிறேன் என்றும் தன்னுடைய அந்த வாழ்க்கையிலேயே தான் மகிழ்ச்சியுடன் இருப்பதாகவும் தாம் வேண்டுவதெல்லாம் பகவான் சைத்தன்யரின் தாமரை திருவடிகளின் மீது மாறாத நம்பிக்கையும் பக்தியும் மட்டுமே என்று கூறினார். இதுவே தூய பக்தரின் நிலையாகும். அவர்கள் ஒரு நாளில் 24 மணி நேரமும் பக்தி தொண்டு செய்த போதிலும் அவர்கள் எதையும் விரும்புவதில்லை. ஏன் முக்தி இன்பமோ பிரம்மத்துடன் ஒன்று கலக்கும் இன்பமோ கூட அவர்கள் வேண்டுவதில்லை. நாரத பஞ்சராத்திரத்தில் பக்தி தொண்டில் சிறிதளவு வளர்ச்சி பெற்ற எந்த ஒரு மனிதனும் அறம், பொருள், இன்பம், 5 வகையான முக்தி போன்றவற்றினால் உண்டாகும் துளியளவு இன்பத்தை கூட வேண்டுவதில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. அறம், பொருள், இன்பம், வீடு போன்றவற்றில் உண்டாகும் இன்பம் எதுவாயினும் அது ஒரு தூய பக்தனின் உள்ளத்தில் குடிபுகுந்து விடாது. ஒரு ராணியை பின்தொடர்ந்து மிக்க மரியாதையுடனும் பணிவுடனும் அவளது தோழிகளும் பணிப்பெண்களும் பின்தொடர்ந்து செல்வது போல் அறம், பொருள், இன்பம், வீடு, பேறு என்பவற்றில் உண்டாகும் இன்பம் பகவானின் பக்தி தொண்டினை மிக்க மரியாதையுடன் பின்தொடர்ந்து செல்கிறது என்று குறிப்பிடப்படுகிறது. அதாவது ஒரு தூய பக்தன் எவற்றிலிருந்து உண்டாகும் எவ்விதமான இன்பமும் இல்லாதவனாக இல்லை என்று பொருளாகும். அவன் கிருஷ்ணருக்காக பக்தி தொண்டு ஒன்றை தவிர வேறு எதையும் விரும்புவதில்லை. அப்படியே அவனிடம் ஏதேனும் விருப்பம் இருந்தது என்றால் அவன் கேட்காமலேயே பகவான் அப்பக்தனின் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நாம அனன்ய பக்தியை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இந்த இந்த அஷ்டாங்க யோகத்தை செயல்முறை இதெல்லாம் நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையில நம்ம படிச்சிருக்கோம். 6வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா நம்ம விளக்கமா கொடுத்துக்கிறார். ஆனா இந்த விஞ்ஞானத்துல அது கொஞ்சம் இன்னும் மேன்மைப்படுத்தி நம்ம கொடுக்குறாரு. ஏன்னா அஷ்டாங்க யோகத்துல நம்ம படிக்கும் போது என்ன சொல்றாரு பகவான், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிரமம் தான், உங்களுக்கு கடினம் தான். உடலை கண்ட்ரோல் பண்றது, புத்தியை கண்ட்ரோல் பண்றது, மனதை கண்ட்ரோல் பண்றது இதெல்லாம் கொஞ்சம் கடினம் தான்றாரு. அதுதான் பகவான் சைத்தன்யர் சொல்றாரு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போறாரு. அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு ஹரிபக்தியோட ஹரிநாமத்தை சொல்லுங்க அப்படின்றாரு. ஹரிநாமத்தை சொன்னாவே போதும். இப்போ நம்ம இன்னைக்கு இப்ப நாளைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஏகாதேசி அன்னைக்கு நம்ம கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் ஒரு 1 hour முடிஞ்ச வரைக்கும் ஒரு 1 hour இல்ல ஒரு 1/2 hour ஒரு ஹரிநாமத்தை சொல்லி பாருங்களேன். அதாவது பழக்கம் இல்லாதவங்க சொல்றேன். பழகிறவங்க என்னைக்குமே டெய்லி பாத்தீங்கன்னா நம்ம 120 ஸ்லோகம் ஒரு 120 மாலை நம்ம ஒரு நாளைக்கு சுத்துறோம். ஆனா நம்ம ஏகாதேசி அன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 50 மாலை எக்ஸ்ட்ரா சுத்தத்தை நம்ம ஆசைப்படுவோம். ஏன்னா அது பகவானுடைய பக்தி மார்க்கத்துல இருக்கணும்ன்றதுக்காக நம்ம பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விருப்பம், அதாவது எப்பயாவது இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம ஒரு 1/2 மணி நேரமாவது பகவான் நாமத்தை சொல்லாமே. ஜபமாலை கையில இல்லைனாலும் பரவாயில்லை, ஜபமாலையே நாம உட்காந்து ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொன்னாவே போதும். ஏன்னா ஏகாதேசி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு, அதாவது விஞ்ஞானமே சொல்லுது அந்த கோள்களை பத்தி. அதை பத்தி ரொம்ப அழகா படிக்கலாம். அதை பத்தி அது ஒரு கிளாஸோட நம்ம முன்னாடி எடுத்தோம் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தோம். எப்படின்னா அந்த இடத்துல இயற்கை பாத்தீங்கன்னா நமக்கு ஒத்து போகும். அந்த ஒரு அட்மாஸ்பியர் நமக்கு நம்ம ஏகாதேசி அன்னைக்கு நாம விரதம் இருந்தோம்னு வச்சுங்களேன், அவ்வளவு நல்லது உடம்புக்கு.
உடம்புக்கு அவ்வளவு நல்லது. வெறும் நீராகாரம் மட்டும் குடிக்கலாம். யாரு 50 வயசுக்கு மேல உள்ளவங்க நீராகாரம் குடிச்சு நாம வந்து பயபக்தியோட பகவானை கொள்ளலாம். அதே 35 வயசுல இருந்து ஒரு 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க தண்ணி கூட குடிக்காம கூட விரதம் இருக்க முடியும். ஏன்னா உடல் சப்போர்ட் பண்ணும் நமக்கு. பௌதிகத்துல இருந்தாலும் உடல் நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனா 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு உணவு உட்கொள்ள முடிஞ்ச வரைக்கும் 50 வயசுக்கு மேல உள்ளவங்க நீர் ஆகாரம் எடுத்துக்கலாம். 50 60 வயசுக்கு மேல உள்ளவங்க அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அந்த ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். நமக்கு தான் விரதமே தவிர பகவானுக்கு விரதம் கிடையாது. பகவான் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஏகாதேசி அன்னைக்கு நாம பகவானுக்கு எப்படிலாம் டெய்லி பண்றோமோ அதே மாதிரி நெய்வேத்தியம் பண்ணும். இப்ப நிறைய பேர் மாதாஜிக்கு கேட்டு பாருங்களேன், நாம சாப்பிட்றதான் பகவானுக்கு வைப்பாங்க. நம்ம என்ன சாப்பிட நினைக்கிறோமோ அதுதான் பகவான் வைப்பாங்க. நிறைய வீட்டுங்கள்ல காஃபி குடிக்கணும், பால் குடிக்கணும், டீ குடிக்கணும், எது வந்தாலும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு வைப்பாங்க. இப்ப டீ காஃபி நம்ம குடிக்க மாட்டோம், பால் இந்த 4 மாசம் குடிக்க மாட்டோம், இதை விட்டுருங்க. பொதுவா சொல்றேன், எதுவா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு உப்புமா பண்றோமா உடனே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அந்த உப்புமா நாம சாப்பிடுவோம். அது தவறு இல்லை, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது வேதம் வந்து அக்செப்ட் பண்ணல. ஏன்னா பகவானுக்கு தூய பக்தியில அனநேய பக்தியில இருக்கிறவன் பகவானுக்குன்னு ஒரு பிரசாதம் பண்ணுவான். அதுதான் மகா பிரசாதம் சொல்லப்படும். இன்னைக்கு பகவானுக்கு நான் இன்னைக்கு அழகா இன்னைக்கு பொங்கல் பண்ண போறேன், அவருக்கு வடை வச்சு பொங்கல் பண்ண போறேன், அவருக்கு பாயாசம் பண்ண போறேன், இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு செய்யலாம் பார்த்தீங்களா, அவன் தான் அனநேய பக்தி. நமக்கு எனக்கு இப்போ இன்னைக்கு பொங்கல் சாப்பிடணும் அதனால பொங்கல் வைக்க போறோம் பகவானுக்கு அப்படின்றது அது அபத்தம் சொல்லப்படும். அது வேதம் அக்செப்ட் பண்ணல. அதனால 3 வேளையும் பகவானுக்கு நாம நெய்வேத்தியம் பண்றோம். நெய்வேத்தியம் பண்ணணும்னா பகவானுக்கு ஒரு வரைமுறை வைப்போம். நாம இன்னைக்கு பகவானுக்கு இதை வைக்கலாம், அதுதான் நம்ம பிரசாதமா எடுத்துக்கணும், அதுதான் நம்ம உணவா எடுத்துக்கணும். இன்னைக்கு நம்ம உன்னால செய்ய முடியலப்பா, நம்மளால டயர்டா இருக்கு, பகவான் ஏத்துப்பாரு. எனக்கு நீங்க ஆபீஸ் ஒர்க்லாம் நிறைய இருந்தது, அதனால எனக்கு எதுவும் இன்னைக்கு ஆஃபர் பண்ண முடியாது பகவானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விட ஒன்றும் தப்பு இல்லை. அது பகவான் ஏத்துக்கிறாரு. அது என்ன பண்ணலாம், பகவானுக்கு ஒரு தண்ணி வச்சுட்டு அதுல ஒரு துளசி இலை வச்சுட்டு அதை நீங்க குடிச்சிட்டு நீங்க படுத்துக்கலாம், ஒண்ணு இல்லைங்களா? சோ இது மாதிரி பண்றதுதான் வந்து அனநேய பக்தின்னு சொல்லப்படுது. அப்ப அனநேய பக்தின்னும் போது நம்ம எப்படிப்பட்ட பக்தி கொடுக்குறோம் பாருங்க. அனநேய பக்தின்ற போது தனக்கு தேவையில்லை, பகவானுக்காக அவன் பண்றான் பாருங்க, அதுதான் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிரேம பக்தின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்பு இல்லாம சென்ற பக்தி தான் பிரேம பக்தி. அதே மாதிரி நம்பிக்கை இருக்கணும் பகவான் மேல. நம்பிக்கை அற்றவன் எப்பவுமே சந்தேகமா தான் இருக்கும். எல்லா விஷயம் சந்தேகமா இருக்கும். இது செய்யலாமா, இது செய்யக்கூடாதா, இப்படி பண்ணலாமா, இது பண்ணக்கூடாதா, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு சந்தேகமா இருக்கும். எது அது வந்து பாத்தீங்கன்னா அறியாமைன்னு சொல்லுது. இதுவும் அசுர குணத்துல ஒரு குணம். 6 குணத்துல இதுவும் ஒரு குணம். பகவான் மேல நம்பிக்கை வேணும், தாய் மேல நம்பிக்கை இருக்கணும், தந்தை மேல நம்பிக்கை இருக்கணும், சமுதாயத்து மேல நம்பிக்கை இருக்கணும். நம்ம மேல நம்பிக்கை இல்லைன்னா மத்தவங்களும் நம்ம சந்தேகம் தான் போடும், இல்லைங்களா? மத்த எல்லா விஷயம் சந்தேகப்படும். அது எல்லாமே அறியாமை, அசுர குணங்கள் சொல்லப்படுது. அதனால நம்பிக்கையுடன் பகவானுக்கு ஹரிபக்தியோடு நம்ம வேதம் படிக்கணும். அதே மாதிரி ஹரிபக்தியோட இருந்து நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பா அனநேய பக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப நம்ம சித்து வேலை இந்த வேலை எந்த வேலையும் செய்ய தேவையில்லை, சரிங்களா? அதுதான் அனநேய பக்தியில உள்ளவன் செயல்பாடுன்னு சொல்லப்படுது. இப்ப தூய பக்தியின் மறுமை படைக்கிறோம். நம்ம அடுத்த இதுல வந்து இதே அத்தியாயத்துல தூய பக்தி தொண்டின் அருமை, அதாவது அனநேய பக்தி. அனநேய பக்தின்னு சொல்லப்படும் என்ன சொல்லும் பாருங்கன்னா, ரொம்ப அழகா வந்துடும். அதுல சாதன பக்தி வரும், நிஷ்காம கர்ம யோகத்துல வரும், சகாம கர்ம யோகத்துல வரும், தியான யோகம் வரும், ஞான யோகம் வரும், தியாக யோகம் வரும். இந்த 6 விதமான 5 விதமான பக்தியும் கலந்ததுதான் அனநேய பக்தி, சரிங்களா? முதன்மையான பக்தி. அந்த பக்தியோட அருமையை படிக்கமா இப்போ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தூய பக்தி தொண்டின் அருமை. ஆன்மீக வாழ்வின் ஆரம்ப நிலையில் பல்வேறு வகையான தவங்கள், விரதங்கள் மற்றும் ஆத்ம உணர்வு பெறுவதற்கான வழிமுறைகள் உள்ளன. எனினும் இவ்வழிமுறைகளை மேற்கொள்பவனிடம் உலகியல் இச்சை இல்லை என்ற போதிலும் கூட அவனால் பக்தி தொண்டினை எய்துவிட முடியாது. பக்தி தொண்டை அடைந்து விட வேண்டும் என்று ஒருவனால் விரும்பப்படுவதாலும் கூட பக்தி தொண்டு கிடைத்து விடாது. ஏனென்றால் எவனுக்கு வேண்டுமென்றாலும் கிருஷ்ணர் பக்தி தொண்டினை அருள்வதில்லை. கிருஷ்ணர் உலகியல் இன்பம் மற்றும் முக்தியை கூட எளிதில் அருள்வார். ஆனால் தனக்கு செய்யப்படும் பக்தி தொண்டினை அவர் அத்தனை எளிதில் ஒருவருக்கு அருள்வதில்லை. உண்மையில் பக்தி தொண்டு ஒரு தூய பக்தனின் கருணையினால் மட்டுமே அடையக்கூடியதாகும். சைத்தன்ய சரிதாமிருதத்தில் மத்திய லீலை 19வது அத்தியாயம் 151வது ஸ்லோகத்தில்
தூய பக்தனை ஒரு குருவின் கருணையாலும் கிருஷ்ணரின் கருணையாலும் மட்டுமே ஒருவனால் பக்தி தொண்டு என்னும் நிலையினை அடைய முடியும். இதை தவிர வேறு வழி இல்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த இடத்துல ரொம்ப அழகா இந்த பதம் படிச்சு, இந்த இடத்துல இந்த ஒரு பேரா படிச்சோம். இந்த ஒரு பேரால உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது? இந்த இடத்துல என்ன சொல்றாரு பகவான்? இந்த வேதங்கள் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பக்தி தொண்டில் அருள், அதாவது பகவான் கிருஷ்ணர் பக்தி தொண்டில் அருள்வதில்லைன்றார். பகவான் கிருஷ்ணர் உலகில் இன்பம் மற்றும் புக்தியை கூட எளிதில் அருள்வார். ஆனால் நமக்கு செய்யப்படும் பக்தி தொண்டை அவர் அத்தனை எளிதில் ஒருவருக்கு அருள்வதில்லை அப்படின்றார். இது என்ன காரணம், என்ன சாராம்சம்? உங்களுக்கு ஏதாவது புரியுதுங்களா? ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால? ஹரே கிருஷ்ணா. இந்த சாராம்சம் என்ன புரியுது உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த உலகில் இன்பம், நமக்கு பௌதிகத்துக்கு தேவையான விஷயங்கள் மற்றும் முக்திய கூட கடவுள் கொடுத்துருவாரு. பக்தி தான் கிடைக்கிறதா கஷ்டம் அப்படின்றாங்க. பக்தி தொண்டு கிடைக்கிறதா கடினம் அப்படி சொல்றாங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிபோல், ஹரிபோல் மாதாஜி. வேற ஏதாவது சொல்ல முடியுமா? மாதாஜி கொஞ்சம் விளக்கம் கொடுத்தாங்க. வேற உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி விளக்கம் கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி, நம்ம பக்தி பாவத்தை பத்தி சொல்றாங்களா? நம்ம என்ன மாதிரி உணர்வுல நம்ம பக்தி கொடுக்கறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா பிரபுஜி? கரெக்ட் மாதாஜி. அதுதான் இப்ப நான் கேட்டேன். இப்போ பக்தியில பாவம் தான் முக்கியம். இங்க நம்ம என்ன உணர்வுல இறைவனுக்கு பக்தி கொடுக்கறோமோ அதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பிரபுஜி. அதுதான் இப்ப சொல்ல வருது. அதாவது பகவான் கிட்ட அன்னனைய பக்தின்னு சொல்லும் போது இப்ப எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி. ஏன்னா அவன் இன்பம் அடைய மாட்டான், துக்கம் அடைய மாட்டான். ஆனா அவனுக்கு இது பிரேம பக்தின்னு சொல்லலாம், மோக பக்தின்னு சொல்ல முடியாது, பிரேம பக்தின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்பு இல்லாத பக்தியை கொடுக்கறான் அவன். அன்னனைய பக்தினாவே அதுதான் பக்தி ஆயிடுது இல்லைங்களா? இது ஒரு மாதிரியான ஒரு பக்தி. இந்த பக்தி எல்லாருக்கும் கிடைக்காது. அது கிடைக்கணும்னா நம்மளுடைய எண்ணமும் செயலும் ஒன்னா இருக்கணும். நம்மளுடைய எண்ணமும் செயலும் ஒன்னா இருக்கணும். என்ன ஸ்ரீமத் பகவத்கீதை படிக்கிறோம், செயல் வேற மாதிரி இருக்கும். அப்போ எப்படி பூர்ணம் அடைய முடியும்? அது அனநேய பக்தியில வராது. அதுதான் இங்க சொல்ல வர்றாரு பகவான். ஆனா எல்லாருக்கும் கொடுப்பாரு, பக்தி எல்லாருக்கும் கொடுப்பாரு, கொடுக்காம இருக்க மாட்டார். நாம செயல்படுறது மூலியமா தான் இங்க நம்ம அந்த பக்தி கிடைக்காது. இப்ப நம்ம கருத்திகள் இருக்காங்க. இப்ப நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதை படிச்சிருக்கோம் இல்லைங்களா? 7வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம், 8வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம், 9வது படிக்கிறோம். என்ன படிக்கிறோம்? அகர்ம பணியில செய்யறவன் கண்டிப்பாக ஞான யோகத்திலையும், அதாவது பாத்தீங்கன்னா எல்லா யோகத்திலையும் சேர்ந்து நிற்பான். யாரு? அகர்ம பணியில செய்யறவன். ஏன்னா சாஸ்திரங்கள் ஃபாலோ பண்ணுவான். அவன் ஏழ்மையா இருப்பான், வசதி இல்லாமல் இருப்பான், முட்டாளாக கூட இருப்பான். ஆனா பக்தி மார்க்கத்துல வந்துட்டான்னா, அகர்ம பணியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா அவன் கண்டிப்பா முக்தி கிடைக்கும். அதே விகர்ம பணியில செய்யறவன் நாத்திகம் பேசிட்டு இருப்பான், தப்பான செயல்லாம் பண்ணிட்டு இருப்பான், தமோ குணத்துல இருப்பான் இல்லைங்களா? தமசுல இருப்பாரு. அதே கர்மிகள் சொல்லப்படும் பார்த்தீங்கன்னா, கர்மயோகத்தை பண்றவன் அவன் என்ன கர்மகாண்டத்துல ஹாப்பினஸ் அவருக்கு. வேதம் படிப்பார், சாஸ்திரங்களை செய்வார், எல்லாமே ஃபாலோ பண்ணுவார். ஆனா அதை வச்சு இன்பம் அடைவார் அவர். இது மாதிரி அன்பு அடையும் போது தான் அவனுக்கு முக்தியும் கிடைக்காது, அவனுக்கு பக்தி யோகத்தையும் முழுமையை அடைய முடியாது. ஏன்னா அந்த நிறைய வேதங்கள் படிக்கும்போது என்ன வரும்? ஆட்டோமேட்டிக் ஒரு ஈகோ வந்துடும். நான் நிறைய வேதங்கள் படிக்கிறேன், காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நைட் வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க. அவன் கண்டிப்பாக ஒரு ஈகோ வந்துடும். அது எதுக்காக படிக்கிறாங்கன்னா, நம்ம மனதையும் புத்தியும் ஒருநிலைப்படுத்தி பகவானுக்கு அரிபக்தியோடு இருந்து தூய பக்தியை நம்ம பகவானுக்கு கொடுக்கணும். அதுக்காக தான் நம்ம அதை படிக்கிறோமே தவிர 24 மணி நேரமும் அந்த வேதங்களை படிச்சுட்டே இருந்தாலும் அந்த தூய பக்தியை கொடுக்கணும்னு என்ன வந்தாதான் அது முழுமை அடையும். அதை முழுமையா நம்ம செய்யணும்னா அனநிய பக்தியில நம்ம பகவானுக்கு செயலால நாம செய்யணும். எண்ணத்தால செய்ய முடியாது, செயலால செய்யணும் இல்லைங்களா? அது ரெண்டுமே சேர்ந்தாதான் இங்க நமக்கு பகவான் அந்த அருள் கொடுப்பார்ன்றது இதுல ரொம்ப அழகா நம்ம தூய பக்தன் ஒருவன் குருவின் கருணையாலும் பகவான் கிருஷ்ணன் கருணையால மட்டுமே ஒரு நாள் பக்தி தொண்டு என்ற நிலையில் அடைய முடியும்ன்றார்.
இப்ப குரு கூட பத்தி நம்ம ஒரு தீட்சா எடுக்கிறோம், ஒரு ஆச்சாரியிட்ட நம்ம தீட்சா எடுக்கிறோம்னா, நம்ம கோவில் நம்மளுடைய ஆச்சாரம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, ஒரு குருவை தீர்மானிக்கிறது கூட ஒரு சாதாரண சீடரால முடியும் எதுவும் சொல்லுது. ஒரு குருவை நாம தீர்மானிக்கிறோம்னா நாம தீர்மானிக்கலாமா? வேதமா தான் சொல்லுது. அந்த குரு எனக்கு வேண்டாம் நம்ம நிராகரிக்கிறது கூட உரிமை நமக்கு இருக்குது, சீடருக்கு உண்டுன்னு சொல்லுது வேதம். எப்படி இருக்கு பாத்தீங்களா நம்ம வேதம்? ரொம்ப அற்புதமா கொடுத்துக்கிறாங்க பாருங்க. ஒரு குரு நம்ம வேணாம் அப்படின்னு நிராகரித்து கூட அந்த உரிமையை ஒரு சீடருக்கு வேதம் கொடுக்குது. அப்போ அந்த குரு அவர் ஏன் அது மாதிரி போறாருன்றது அதை நாமும் தெரியப்படுத்தணும். என்ன மாதிரி தெரியப்படுத்தணும்னா, ஒரு குருவா இருக்கிறவரு, குருஸ்தானத்துல உள்ளவரு ஒரு பௌதிக செயல்பாடு ஒரு தவறான வழியில அவர் செஞ்சிட்டாருன்னா உடனே என்ன பண்ணலாம், அதை நிராகரித்துக்கு ஒரு சீடரால உரிமை இருக்குன்னு சொல்லப்படும். சும்மா புத்தாம் பொதுவா நம்ம ஒரு குருவை நாம அவரை தனிமைப்படுத்த முடியாது. அது அது அபராதம் சொல்லப்படும். நம்பிக்கை இல்லாம அவன் அது மாதிரி பண்றதுன்னு சொல்லணும். ஏன்னா பாருங்க, ஒரு குரு மேல நம்பிக்கை வைக்கணும், பகவானை நினைச்சு ஒரு குரு மேல நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வைக்கும் போது அவர் தவறான வழியில ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகிறாருன்னா அவரை நிராகரிக்கணும்னு சொல்லப்படும். இங்க என்ன சொல்றாரு பாருங்க, தூய பக்தியில் ஒரு குருவின் கருணையாலும் பகவான் கிருஷ்ண கருணையால் மட்டுமே ஒரு நாள் பக்தி தொண்டை செய்ய முடியும். எந்த இடம் விஞ்ஞானம் பாருங்க, எவ்வளவு அதமா நம்ம ரொம்ப அற்புதமா நம்ம ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, குரு நமக்கு ஒரு தபால்காரர் மாதிரி நமக்கு பகவானுக்கு நமக்கு ஒரு லெட்டர் போடுறோம்னா தபால்காரர் என்ன பண்றாரு, பகவான் கிட்ட போய் சொல்லிட்டு போய் சேர்க்கறது யாரு, ஒரு குருவோட கடமை. நம்ம பகவானுக்கு ஒரு லெட்டர் எழுதுறோம், பகவானே எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன், அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு குரு கிட்ட கொடுக்குறோம். குரு என்ன பண்றாரு, கொண்டு போய் பகவான்கிட்ட சேர்க்கிறார். அவர் ஒரு தபால்காரர் தான், ஒரு போஸ்ட்மேன் தான் அவர். அதுதான் குருவோட வேலை. அப்போ அவர் என்ன பண்றாரு பாருங்க, அனநிய பக்தியை நாம குரு கிட்ட கொடுக்கும் போது அது பகவான் கொடுக்கறது தான். அனநிய பக்தியை கொடுக்கறது குரு கிட்ட கொடுக்கும் போது அது பகவான்கிட்ட போய் அழகா கொண்டு போய் சேர்ப்பார். இதுதான் நம்மளுடைய பிரம்மகவுடைய சம்பிரதாய ஆச்சாரிகள் நம்ம கொடுக்குறாங்க, வெளிப்படையா கொடுக்குறாங்க. அந்த புக்ல ரொம்ப அற்புதமா கொடுக்குறாங்க. சில பிரபுபாதே சொல்றாரு, நான் ஒரு தபால்காரன்ற, நான் ஒரு போஸ்ட்மேன், உங்களுடைய பக்தியை கொண்டு போய் சேர்க்கத்தான் என் வேலை அப்படின்றார். அது நான் ப்ராப்பரா போய் சேர்க்கலன்னா நான் அதர்மவாதின்றார். உன்னுடைய பக்தியை நான் கொண்டு போய் சேர்க்கலன்னா நான் அதர்மவாதின்ற, நான் குருவே கிடையாதுன்ற. அப்போ குருவுடைய எவ்வளவு ஒரு இது பாருங்க இல்லைங்களா? அப்போ யாருகிட்ட போய் நம்ம அனநிய பக்தி கொடுக்க முடியும்? நம்ம பக்தியை கொண்டு போய் சேர்க்கறது யாரு? நம்ம குரு. அப்போ குரு கிட்ட நாம குருவால மட்டும்தான் அவருடைய கருணை யோக அவரு ஆத்ம நிவேதனம் பண்ணி அவருக்கு சரணாகதி அடைஞ்ச பிறகு நமக்கு பக்தியை நமக்கு கண்டிப்பாக நமக்கு அனநிய பக்தியை கொடுப்பார் பகவான். அது குரு மூலியமா நமக்கு நடக்கும், அந்த காரியம் நடக்கும். ஆனா அவர் குரு பகவான் கிடையாது, அது நல்லா புரிஞ்சுக்கணும். அது நிறைய பேர் தப்பா வழங்கிக்கிறாங்க. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மடத்தை உருவாக்குறாங்க, அந்த மடத்துல அவரை ஒரு சாமி மாதிரி ஒரு சித்தரிக்கிறாங்க, கடவுள் மாதிரி சித்தரிச்சு அவருக்கு பணிவிடை எல்லாம் பண்றாங்க. அது ரொம்ப அபத்தம். நம்ம இஸ்கான் கோவிலையும் பிரம்மகவுடைய சம்பிரதாயத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. நான் மற்ற சம்பிரதாயத்தை நான் குறை சொல்லல, ஒரு சில சம்பிரதாயம் செய்யறாங்க அந்த மாதிரி செய்யவே கூடாது. குருன்றவர் யாருன்னா சொன்னதுதான், அவருக்கு செய்யற கடமை பகவானுக்கு செய்யற கடமை. அது அவரை குருவா தான் நினைக்கிறோமே தவிர அவர் பகவானா நினைச்சு நம்ம எந்த செயலும் செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. சரி, இதுல என்ன படிக்கலாமா? இப்ப முன்னாடி படிச்சது நம்ம தூய பக்தி தொண்டை அருமை படிச்சோம், இதை கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தந்திர சாஸ்திரத்திலும் பக்தி தொண்டின் அருமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதில் சிவபெருமான் சதியிடம், அன்பிற்குரிய சதியே, ஒருவன் ஞானத்தில் பல்வேறு வழிமுறைகளை ஆராய்ந்து சிறந்த தத்துவவாதியாக இருந்தான் என்றால் அவனால் பௌதிக சிறையில் இருந்து விடுதலை பெற முடியும். வேதங்களில் கூறப்பட்டுள்ள வேள்வி சடங்குகளை செய்வதால் ஒருவன் புண்ணிய செயல்களின் நிலைக்கு உயர்வு பெற்று அங்கு வேண்டிய மற்றும் உலகிய சுகங்களை அனுபவிக்க முடியும். ஆனால் இம்முயற்சிகளால் ஒருவனுக்கு பகவானின் பக்தி தொண்டு அருளப்படுவதில்லை. ஒருவன் 1000 பிறவிகளில் இம்முறைகளை மேற்கொண்ட போதிலும் கூட அவனுக்கு பக்தி தொண்டு அருளப்படுவதில்லை என்று கூறுகிறார். ஸ்ரீமத் பாகவதத்தில் பிரகலாத மன்னர் தனி மனித முயற்சிகளாலோ அல்லது உயர்ந்த சாஸ்திரங்களின் உபதேசங்களினாலோ ஒருவன் பக்தி தொண்டு நிலையினை அடைய முடியாது.
இச்சைகளில் இருந்து முற்றிலும் விடுதலை பெற்ற தூய பக்தனின் தாமரை திருவடிகளில் உள்ள தூசியினால் ஒருவன் அடைய அருளப்பட வேண்டும் என்று இதனை உறுதி செய்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 6வது அத்தியாயம் 18வது ஸ்லோகத்தில் நாரதர் யுதிஷ்டரிடம் கூறுகிறார், அன்பார்ந்த அரசனே, முகுந்தன் எனப்படும் பகவான் கிருஷ்ணரே பாண்டவர்களுக்கும் யதுகுலத்தினருக்கும் நித்திய பாதுகாவலராக இருக்கின்றார். அவரே எல்லா வழிகளிலும் உனது ஆன்மீக குருவும் உபதேசகரும் ஆவார். நீ வழிபடுவதற்குரிய ஒரே இறைவன் அவரே ஆவார். அவர் நேசமும் பாசமும் மிக்கவர். உனது தனிப்பட்ட மற்றும் குடும்ப நடவடிக்கைகளில் அனைத்தையும் இயக்குபவர் அவரே. இருந்தும் என்ன சொல்ல, உனது ஏவலரை போல் சில சமயம் அவர் உனது கட்டளைகளை நிறைவேற்றுகிறார். மன்னா, நீ சிறந்த நல்வினை உடையாய். ஏனென்றால் பரமபுருஷ பகவானால் உனக்கு அருளப்பட்டிருக்கும் இந்த நற்பெயர்கள் எல்லாம் பிறரால் கனவிலும் கருத முடியாதனவென்றோ என்ற இந்த ஸ்லோகத்தின் பொருள் என்னவென்றால், பகவான் மிக எளிதில் முக்தி அருள்வார். ஆனால் அவர் ஒரு ஆத்மாவுக்கு பக்தி தொண்டினை மிகவும் அரிதாகவே அருள்கின்றார். ஏனென்றால் பக்தி தொண்டின் மூலம் ஒரு பக்தனால் பகவானே பெறப்படுகின்றார் என்பதாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரம்மத்துடன் ஒன்று கலப்பதில் உள்ள இன்பம். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரம்மானந்தம் அல்லது பிரம்மத்துடன் ஒன்று கலப்பதால் உண்டாகும் 1 கோடி இன்பம் பக்தி தொண்டு என்னும் கடலில் இருந்து உண்டாகும் அணு அளவு இன்பத்திற்கும் ஈடாகாது என்று கூறுகிறார். ஹரிபக்தி சுதோதயத்தில் பிரகலாத மன்னர் பகவான் நரசிம்மரை தனது வழிபாடுகளின் மூலம் ஆற்றுப்படுத்தும் பொழுது கூறுகிறார், போற்றுதலுக்குரிய ஐகதீஸ்வரரே, ஜெகதீஸ்வரரே, உனது தரிசனத்தால் நான் உன்னத இன்பம் பெற்று ஆனந்த கடலில் மூழ்கிவிட்டேன். இந்த ஆனந்த கடலுடன் ஒப்பிடும் பொழுது பிரம்மானந்தம் என்பது ஒரு பசுவின் குளம்படி பள்ளத்தில் உள்ள நீரின் அளவை விட சிறிதேயாகும் என்று. அதுபோல் ஸ்ரீமத் பாகவதத்திற்கு உரையாக ஸ்ரீதர சுவாமிகள் இயற்றியுள்ள தீபிகையில், போற்றுதற்குரிய பகவானே, நற்பேருடைய சிலரே உனது பக்தி ரசாமிருத கடலில் நீந்திக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் உனது லீலைகளை பற்றிய சரித்திரங்களில் உள்ள அமிர்தத்தினை சுவைத்துக் கொண்டிருக்கின்றனர். அப்படிப்பட்டவர்களே அறம், பொருள், இன்பம், வீடு என்பவற்றிலிருந்து பெரும் இன்பத்தினை ஒன்றும் இல்லாததாக செய்யும் பேரின்பத்தை அறிந்தவர்கள். அப்படிப்பட்ட உன்னத பக்தன் பக்தி தொண்டில் பெரும் இன்பத்தை விட பிற இன்பத்தை தெருவில் கிடக்கும் துரும்பை விட சிறந்ததாக கருத மாட்டான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணரை வயப்படுத்துதல். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி தொண்டு கிருஷ்ணரையும் கூட வயப்படுத்த வல்லது என்று கூறுகிறார். கிருஷ்ணர் அனைவரையும் வயப்படுத்துகின்றார். ஆனால் பக்தி தொண்டோ கிருஷ்ணரையே வயப்படுத்துகிறது. பக்தி தொண்டின் உயர் அடையாளமாக திகழ்பவர் ராதாராணி ஆவார். கிருஷ்ணர் மதன மோகனன் எனப்படுவார். இதன் பொருள் அவர் 1000 மன்மதன்களின் எழிலையும் வெல்லும் எழிலுடையவர் என்பதாகும். ஆனால் ராதாராணியோ அதைவிட அதிக எழிலுடையவர் என்பதாகும். அவரால் கிருஷ்ணரை கூட வசப்படுத்த முடியும். ஆகையால் பக்தர்கள் அவரை மதன மோகன மோகினி, அதாவது மன்மதனை வயப்படுத்துபவரையும் வயப்படுத்துபவர் என்பதாகும். பக்தி தொண்டு செய்தல் என்பதற்கு ராதாராணியின் காலடி சுவடினை பின்பற்றுவது என்று பொருளாகும். தங்கள் பக்தி தொண்டில் நிறைவு பெறுவதற்காக பிருந்தாவனத்தில் உள்ள பக்தர்கள் தங்களை ராதாராணியின் பாதுகாவலின் கீழ் வைத்துக் கொண்டனர். அதாவது பக்தி தொண்டு என்பது உலகில் ஒரு நடவடிக்கை என்று, அது ராதாராணியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது என்று கூறலாம். பகவத்கீதையில் மகாத்மாக்கள் தெய்வீ பிரகிருதி, அதாவது ராதாராணி என்னும் அகச்சக்தியின் பாதுகாவலின் கீழ் உள்ளனர் என்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
அதனால் கிருஷ்ணரின் அச்சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதால் பக்தி தொண்டு கிருஷ்ணரையே கூட வயப்படுத்துகின்றது. இவ்வுண்மை கிருஷ்ணரால் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 20வது ஸ்லோகத்தில் உறுதி செய்யப்படுகிறது. அதில் அவர் கூறுகிறார், அன்பிற்குரிய உத்தவனே, எனது பக்தர்களால் எனக்கு செய்யப்படும் பக்தி தொண்டில் நான் வயப்படுவது போல் யோகத்தினாலோ தத்துவார்த்த யூகத்தினாலோ வேள்வி சடங்குகளாலோ வேதாந்த கல்வியாலோ கடுமையான தவங்களினாலோ தானாக எல்லாவற்றையும் தருவதனாலோ நான் வயப்படுவதில்லை. உண்மையில் இவையெல்லாம் சாலச் சிறந்த செயல்கள்தாம். என்ற போதிலும் எனது பக்தர்களால் எனக்கு செய்யப்படும் உன்னத அன்பு தொண்டு என்னை வயப்படுத்துவது போல் அவை வயப்படுத்துவதில்லை என்று. கிருஷ்ணர் எவ்வாறு அவரது பக்தர்களின் பக்தி துண்டால் வயப்படுத்தப்படுகிறார் என்பது நாரதரால் ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 10ஆம் அத்தியாயம் 48-49வது ஸ்லோகங்களில் விளக்கப்படுகிறது. அதில் நாரதர் மன்னர் யுதிஷ்டருடன் உரையாடி கொண்டிருக்கும் போது மன்னர் பிரகலாத மன்னரின் நற்பண்புகளை போற்றி புகழ்கிறார். ஒரு பக்தன் எப்போதும் பக்தர்களின் செயல்களை போற்றுகிறான். மகாராஜா யுதிஷ்டரோ பிரகலாதனின் குணங்களை போற்றுகிறார். இவ்வாறு போற்றுவது தூய பக்தனின் ஓர் அடையாளம் ஆகும். ஒரு தூய பக்தன் தன்னை சிறந்தவனாக கருதுவதில்லை. அவன் எப்போதும் தன்னை விட பிற பக்தர்களையே சிறந்தவர்களாக கருதுகிறான். மன்னர் நினைத்தார், பிரகலாத மன்னரே பகவானின் உண்மையான பக்தர் ஆவார், நான் அவ்வாறல்லேன் என்று. மன்னர் இவ்வாறு நினைத்த பொழுது நாரதர் அவரிடம் பின்வருமாறு கூறுகிறார், அன்பிற்குரிய யுதிஷ்டிரரே, நீங்களே பாண்டவ சகோதரர்கள், இவ்வுலகில் பெரும் பேறு பெற்றவர்கள் ஆவீர். முழுமுதற் கடவுள் இப்பூமியில் அவதரித்து தம்மை ஒரு சாதாரண மனிதனைப் போல் உங்களுக்கு தந்துள்ளார். அவர் உங்களோடு எல்லா சூழ்நிலைகளிலும் உடன் இருந்திருக்கிறார் என்றார். அவர் உங்களோடு வாழ்ந்து கொண்டும் பிறர் கண்களில் இருந்து தம்மை மறைத்துக் கொண்டும் இருக்கின்றார். மற்றவர்களால் அவரை பரமபுருஷ பகவான் என்று அறிந்து கொள்ள முடியாது. ஆனாலும் அவர் இப்போதும் உங்களோடு உங்கள் உறவினராக, உங்கள் நண்பராக, உங்கள் தூதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். பகவத்கீதையில் கிருஷ்ணர் விஸ்வரூபம் எடுத்த பொழுது அர்ஜுனன் பிரார்த்தித்தான், போற்றுதற்குரிய கிருஷ்ணரே, நான் உம்மை எனது மைத்துனராக கருதி கிருஷ்ணா நண்பா என்றெல்லாம் இழைத்து உமக்கு அவமரியாதை இழைத்து விட்டேன். ஆனால் என்னால் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நீ மிக பெரியவர் ஆவீர். ஆகவே பாண்டவர்களின் நிலை இவ்வாறு இருந்தது. கிருஷ்ணர் முழுமுதற் கடவுளாகவும் உயர்ந்தோர்க்கெல்லாம் உயர்ந்தவராகவும் இருந்த போதிலும் அவர் அச்சகோதரர்களின் பக்தியினால், நட்பினால், அன்பினால் வயப்படுத்தப்பட்டு அவர்களுடனேயே இருந்தார். பக்தி தொண்டு எத்தகைய சிறப்புடையது என்பதற்கு இதுவே சான்றாகும். அது முழுமுதற் கடவுளையே கூட ஈர்க்க வல்லதாகும். இறைவன் மேலானவர், ஆனால் இறைவனை காட்டிலும் மேலானது பக்தி தொண்டு. காரணம், பக்தி தொண்டு அவரையே வயப்படுத்துகின்றது. பக்தி தொண்டில் இல்லாத மனிதர்களால் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதின் மகிமையை ஒரு காலம் புரிந்து கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப அழகா படிச்சீங்க. ஏன்னா பக்தி தொண்டு இந்த தலைப்பே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லப்படும். தூய பக்தி தொண்டின் குணநலங்களை சொல்லுது. இதுல 6 விதமான செயல்பாடு படிச்சோம் இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணரை வயப்படுத்துதல், பிரம்மத்துடன் ஒன்று கலப்பதில் இன்பம் அடைதல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தூய பக்தி தொண்டின் அருமை பார்த்தோம். இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது பகவான் கிருஷ்ண உணர்வில் உள்ள மகிழ்ச்சி பார்த்தோம். இந்த மாதிரி மொத்தம் வந்து 5-6 விதமான செயல்பாடு நாம பார்த்தோம் இந்த முதல் அத்தியாயத்திலேயே. இப்ப கடைசியா பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா எப்படி பகவான் நம்மளுடைய பக்தி எப்படி வயப்படுத்துகிறார், நம்ம எப்படி வயப்படுத்துறோம் பாத்தீங்கன்னா பகவான் இது வந்து வில்லுமங்கு தாகூர் ஸ்டோரியை நம்ம எடுத்துக்கலாம். அடிக்கடிக்கு பாக்கியலட்சுமி மாதா சொல்லுவாங்க, வில்லுமங்கு தாகூர் நிறைய சிறப்பு விஷயம்லாம் சொல்லுவாங்க. ஏன் சொல்றேன்னா பாத்தீங்கன்னா அவருடைய செயல்பாடே அப்படிதான். வில்லுமங்கு தாகூர் கண்ணு தெரியாம இருந்தாலும் பகவானுக்கு ஹரிபக்தியோடு இருந்து கற்பனையிலேயே பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவார். எல்லா விதமான செயல்பாடும் பண்ணுவார். எதுவுமே கையில இருக்காது, ஒரு பொருளும் இருக்காது. ஆனா அதுல பாத்தீங்கன்னா சட்டியை வச்சேன், சட்டியில தண்ணி ஊத்தினேன், கீழே நெருப்பு வச்சேன்,
அரிசியை போட்டேன், உல வச்சேன், அப்படி இப்படி எல்லாமே கற்பனையிலே செஞ்சு பகவானுக்கு கற்பனை மானசீகமாகவே சினிமாவுக்கு கற்பனையிலேயே பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவார். அதையும் புருஷாஷ்டகம் எழுதியிருக்காரு பிரபுஜி, புருஷாஷ்டகம். அதே வந்து வந்து உட்காந்துக்கிட்டு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அவருக்கு பிரசாதத்தை அந்த பிரசாதம் சாப்பிடுவார். கற்பனையிலே அதை வாங்கி அதே பகவான் சாப்பிடுறாரு. அதனால அவர் என்ன பண்றார், தன்னுடைய யசோத தாய் டெய்லி கொடுக்கிற கொடுக்கிற உணவு கொண்டு வந்து இவருக்கே கொடுக்கிறார், பகவானே கொடுக்கிறார். யாருக்கு? பில்வமங்கலத்தாகு. ஆமா. அப்ப எப்படிப்பட்ட பக்தி பாருங்க அது. இது மாதிரிதான் பக்தி. எனக்கு பணம் இருக்கு, எனக்கு பணம் இல்ல, நான் அறிவாளி, நான் முட்டாளு, அதெல்லாம் நம்ம நினைக்கவே வேண்டாம். பகவானுக்கு எனி டைம் பண்ணணும்னு வச்சுங்களேன், அவரு நம்ம கிட்டே ஒரு சரணாகதி அடைவார். நாம சரணாகதி அடையணும் வயசு இல்லை. அதுதான் பகவான் சொல்லுவார், நீ என்ன தேடி வரியா? தேவையே இல்லை. நீ என்ன தேடி வரணும் அவசியமே இல்லை. நான் உன்னை தேடி வரேன். உன்னுடைய பக்தி மூலியமா நான் வருவேன்றார். அவரை பயப்படுத்தலாம், கண்டிப்பா பயப்படுத்த முடியாது. நாம அவர்கிட்ட நம்ம போட அவசியமே அவர் கிடையாது. நம்ம பயபக்தியோட பகவான் ஹரிபக்தியோட நம்ம செஞ்சாவே போதும், நம்ம கூடவே இருப்பார். 60 மனதில்தான் அவர் இருக்காரு பிரபுஜி, நம்முடைய மனதில் தான் அவர் உரைகிறார். ஹரே கிருஷ்ணா. நமக்குள்ளேயும் இருக்கிறார், அருவத்தன்மையாரும் நம்ம சுத்தியும் இருக்கிறார். நம்ம அதை உணர்ந்தாவே போதும் இல்லைங்களா? கண்டிப்பா நம்ம பகவானை நம்ம அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேரோட சொல்லுவாங்க. இப்போ இந்த பேசிக் கிளாஸ்ல கூட நம்ம ஒரு ஸ்டோரி ஒன்று சொன்னேன். ஸ்டோரின்னா உண்மை சம்பவம். ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கோவில்ல, திருப்பதி கோவில்ல பெருமாளை பார்க்க தரிசிக்க போறாங்க. அதுல பாத்தீங்கன்னா விஐபி போறார். அதாவது நடுத்தர வல்லவர் ஒரு 1000 ரூபாய் 2000 கட்டிட்டு போறார். விஐபியா இருக்கிற 10,000 1 லட்சம் பணம் கட்டிட்டு நேரா போய் சாமி தரிசனம் பார்த்து விளைந்துடுறாரு. மிடில் ஒரு 1000 ரூபாய் கட்டிட்டு அவர் வசதி தகுந்த மாதிரி பணத்தை கட்டிட்டு அவர் பாட்டு சாமி பார்த்துட்டு உடனே அவரு கொஞ்சம் வந்துடுறார். ஆனா பணம் இல்லாதவன் என்ன பண்றாங்க, பொது தரிசனத்துல போய் உட்காந்து 5 மணி நேரம் 6 மணி நேரம் 12 மணி நேரம் ஒரு நாள் ஆனாலும் உட்காந்து தரிசனம் பார்த்துட்டு வர்றாரு. இந்த 3 பக்தியும் பாருங்க, பகவான் என்ன சொல்லுவாரு, இவரு பணம் அது பொருளாதாரம் இல்லாத நினைப்பார். சரி, நமக்கு வாய்ச்சது இவ்வளவுதான், நமக்கு பகவானுக்கு தான் அருள் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வேண்டுறார் பகவானுக்கிட்ட. ஏன் இந்த மாதிரி ஒரு பாகுபாடு இருக்கு, ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு வேண்டுறார். வேண்டும் போது அவனுக்கு அந்த ஞானம் இல்லாமதான் அவன் கேட்கிறான். அந்த ஞானம் இல்லாம கேட்கிறான். பௌதிகத்தோட இருக்கனால்தான் அதன் ஞானம் வருது. பௌதிகத்தோடு இல்லாம கருணை கடலோட பகவான் உணர்வோட வந்தானா அந்த கொஸ்டினே வராதுங்க. இருந்தாலும் அவனுக்கு விளக்குறாரு பகவான். என்ன விளக்குறாரு பாத்தீங்கன்னா, அடே பக்தா, அவன் எல்லாம் என்ன பார்க்க வராங்க, நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. அவன் என்ன பார்க்கறதுக்காக நாங்க ஓடிடுறாங்க தவிர நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றாரு. இதுல நம்ம என்ன பொருள் புரியுது பாருங்க. அவங்க பணம் வச்சுக்கிட்டு என்னை பார்க்கறதுக்காக ஓடியாந்து சீக்கிரம் பார்த்துட்டு ஓடி போறாங்க. ஆனா நான் பார்க்கல, நான் உன்னைதான் பார்த்துட்டு இருக்கேன்ற. அப்ப இங்க என்ன பாத்தீங்கன்னா, இந்த ஏழ்மை, பணக்காரன், இந்த மிடில் இதெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை. பக்தியை மாத்திரம்தான் பார்க்கிறார். அவனுக்கு அந்த அறியாமல் இருக்கிறான். ஏன்னா சோகத்துல இருக்கும்போது கொஞ்சம் பண வசதி இல்லாதவன் அவன் என்ன பண்ணுவான்னா, கொஞ்சம் பொறாம இருக்கும். வசதியா இருக்கானே, இப்படி இருக்கானே, அந்த அறியாமல் இருந்து அவனை வெளியே எடுக்கணும் இல்லையா? அதுக்காகவே பகவான் என்ன பண்ண, ஆனா பக்தியும் கொடுப்பான். பக்திக்காக தான் கோயிலுக்கே வந்திருக்கான். பக்தி கொடுப்பாரு, ஆனா அந்த ஞானத்தை கொடுப்பாரு. அந்த ஞானத்தை கரெக்டா அவன் கேட்ச் பண்ணிட்டானா போதும், அது லிஃப்ட் ஆயிடுவான். ஆனா அந்த கேட்ச் பண்ணாம விட்டானாதான் திரும்பவும் அதே கடலை தான் கிடப்பான் இல்லைங்களா? இது ரொம்ப அழகா, இது ஒரு முக்கியமான விஞ்ஞானம். இது இந்த புக்கில் நம்ம அதை பத்தி எல்லாம் விரிவா படிப்போம். நிறைய விஷயங்கள் நம்ம இந்த புக்ல நம்ம படிப்போம். இது பாத்தீங்கன்னா நம்ம சாதாரண புக் கிடையாது. இது உபநேசங்கள்ல உள்ளது. 108 உபநேசங்கள் சார்ந்து உள்ளது. ரொம்ப வாழ்வியல்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் புக் இது. நம்ம இப்போ 9ஆம் அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதை என்ன சொல்லியிருக்காரு பகவான்? ரொம்ப ரகசியமான ஞானத்தெல்லாம் பகவான் கொடுக்குறாரு இல்லையா? அந்த மாதிரி ரகசியமான புக்கு, ரொம்ப விஞ்ஞானம் கலந்த புக்கு இந்த பக்தி ரசாமிரசம். ஹரே கிருஷ்ணா. இந்த கிளாஸ் இதோட நிறுத்திப்போம். பேசிக் கிளாஸ் எடுத்துட்டு வந்தனால அங்கேயே ஸ்லோகம் படிக்க ஆள் யாருமே இல்லை. அதனால நாமளே படிச்சுட்டு அங்கேயே வந்துட்டோம். கண்டினியூவா கிளாஸ் போயிட்டு இருக்கு. அது காலைல எழுந்துக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த கிளாஸ்ல நிறுத்திப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சகநானா பாவனிய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்தவிந்த். ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி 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 ராம ராம ராம் ஹரி ஹரி. ஏன் இந்த அத்தியாயம் இதோட முடிக்கிறோம். நாளைக்கு அடுத்த வாரம் 2வது அத்தியாயம் நம்ம ஆரம்பிக்க போறோம். ரொம்ப அருமையான அத்தியாயம் அது. ஹரே கிருஷ்ணா.